வெல்கம் டு ஆச்சி சமையல். இன்றைக்கி வந்து இந்த மழை காலத்தில் குளிர்காலத்தில் வர்ற தலைவலி, காய்ச்சல், தொண்டைக்கட்டு, தலைப்பாரம், தடுமன் இதுகளுக்கெல்லாம் அருமையான ஒரு டீ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் அதை போட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோமா? திக்கான ஒரு டம்ளர் பால், நமக்கு தேவையான அளவு பனங்கல்கண்டு, நம்ம இனிப்புக்கு எவ்வளோ வேணுமோ 2 டீஸ்பூன் நான் இந்த ஏலக்காய் சேர்த்த டீ தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெத்தலை, 1 ஸ்பூன் சுக்குத்தூள், கொஞ்சம் இந்த கற்பூரவல்லி இலை, துளசி, 2 கிராம்பு. கிராம்பு வந்து ரொம்ப முக்கியமானது. இதை போட்டு இப்போ டீ எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து 1 டம்ளர் போல் தண்ணி ஊற்றிக்குவோம். இதில் வந்து வெத்தலை வந்து 2 3 கிள்ளி போட்டுருங்க. இந்த இதை கற்பூரவல்லி இலையை அப்படியே போட்டுருங்க. துளசியை 2 ஒன்றா போட்டுருங்க. கிராம்பு, சுக்குத்தூளையும் போட்டுருங்க. அதோட டீ தூளையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. உங்கள் வீட்டில் என்ன டீ தூள் இருக்கோ அதை போட்டுக்குங்க. நல்லா கொதித்து சாறு இறங்கட்டும். அடுப்பை அமர்த்திட்டு பால் எடுத்து காய்ச்சிக்குவோம். பால் காய்ச்சிடுவோம். பால் ஒரு கொதிச்சிடட்டும். பால் நல்லா கொதிச்சிடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பால் வடிகட்டிக்கலாம். டிக்காசனை ஊற்றிக்குவோமா? நம்ம இந்த டீக்கு வந்து பனங்கல்கண்டு இல்லை நாட்டு சர்க்கரை இல்லை சீனி எது வேணுமோ நம்ம பார்த்து நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். உங்கள் வீட்டிலே இந்த டீயை செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.